ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக நம்ம மொபைல் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம பேசுறதுக்கு மட்டும் யூஸ் பண்ண மாட்டோம். அது பேசிக்கிட்டு எங்கே வைப்போம், பாக்கெட்டில் வைப்போம், இல்லை நம்ம வீட்டில் வச்சு மட்டும் பேச மாட்டோம், வெளியிடங்களை வச்சு யூஸ் பண்ணுவோம். வெளியிடங்கள் யூஸ் பண்ணும்போது நம்ம டஸ்ட்டு நம்ம எல்லாமே வந்து தூசிகள் நம்ம பேசோட உமிழ்நீர் எல்லாமே நம்ம மொபைலுடைய ஸ்பீக்கரில் போய் அடைஞ்சிக்கும். இதெல்லாம் நம்ம கண்டுக்காம விட்டுருவோம். இதெல்லாம் நம்ம கண்டுக்காம விடும்போது நம்ம பேசும்போது நம்ம எதிர் திசையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கிளியராக கேட்காது. அப்புறம் சொல்லுவாங்க, நீ பேசுறது தெளிவாக கேட்க மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. கூடவே இதெல்லாம் நம்ம கண்டுக்காம விட்டோம் அப்படின்னா நம்ம ஸ்பீக்கர் வந்து கூடிய சீக்கிரமாக டேமேஜ் ஆயிரும். இதெல்லாம் மேக்ஸிமம் யாருமே கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம இந்த வீடியோவில் நம்ம ஸ்பீக்கரை நம்ம எப்படி பூஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்றது அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுவும் நம்ம மொபைல் இருக்கிற டஸ்ட் எல்லாமே ஈஸியாக நம்ம வெளியே எடுத்துக்கலாம். அது எப்படின்னு பார்த்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்க. ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ணிக்கலாம், முதல்ல சொன்னது மாதிரி நம்ம பாக்கெட்டில் நம்ம மொபைலில் வைக்கும்போது சரி, நம்ம வெளியிடங்களில் மொபைல் யூஸ் பண்ணும்போது சரி, ஏகப்பட்ட தூசி டஸ்ட்லாம் வந்து மொபைல் ஸ்பீக்கரில் போய் அடைஞ்சிக்கும். இதை நம்ம முதல்ல வெளியே எடுக்கிறதுக்கு ஸோ இது வந்து ரொம்ப சிம்பிள் தான். இதுக்கு நம்ம முதல்ல என்ன பண்ணிக்கலாம், உங்கள் கூகுள் க்ரோம் ஓப்பன் செஞ்சு முதல்ல மேலே பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் மை ஸ்பீக்கர் அப்படின்னு ஒரு போட்டு சர்ச் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு வெப்சைட் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த கீழே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு வெப்சைட் இருக்கும். அந்த fixmyspeakers.com அப்படின்ற வெப்சைட் ஓப்பன் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு வெப்சைட் ஓப்பன் ஆகும். ஸோ இது எதுக்கு அப்படின்னா, eject water from your phone speakers after getting it wet அப்படின்னா நம்ம மொபைல் இருக்கக்கூடிய இந்த தேவையில்லாத தூசிகள், இந்த தேவையில்லாத உமிழ்நீர் இதெல்லாம் வந்து அடைஞ்சிருக்கு அப்படின்னா நம்ம ஈஸியாக வந்து எஜெக்ட் பண்ணிக்கலாம் அந்த வெப்சைட் யூஸ் பண்ணி அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஸோ இது நம்ம என்ன பண்ணிக்கணும், முதல்ல இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம மொபைலில் ஃபுல் வால்யூம் வந்து வச்சுக்கணும். ஃபுல் வால்யூம் வச்சுக்கிட்டு இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு விதமான ஒரு வைப்ரேட்டான ஒரு கீங்னு ஒரு சவுண்ட் கேட்கும். இந்த சவுண்ட் கேட்கும்போது மொபைல் எப்படி அந்த மாதிரி நேரடியாக ஒரு டேபிளில் வச்சுக்கணும் சமமான நிலையில் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த வால்யூம் ஃபுல் வச்சுக்கிட்டு வந்து இந்த பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணணும். ப்ரெஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு சவுண்ட் கேட்கும். இந்த சவுண்ட் கேட்கும்போது மொபைல் ஸ்பீக்கரில் அடைஞ்சிருக்கக்கூடிய டஸ்டஸ் எல்லாமே மேக்ஸிமம் வந்து வெளியாயிரும். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் மெத்தடு. செகண்ட், ஒரு முக்கியமான செட்டிங்ஸ் பண்ணணும். அந்த செட்டிங்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம வீடியோ ஒரு லைக் பண்ணிருங்க. கூடவே நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத எனேபிள் பண்ணி விட்டுருங்க. அப்பதான் நாம போடுற அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு மொபைலை தேடி தேடி டான் வந்துகிட்டே இருக்கும். இது உங்களுக்கு டோட்டலி ஃப்ரீ தான். ஓகே, ரெண்டாவது நம்ம என்ன செட்டிங்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா, உங்க மொபைலுடைய செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணுங்க. அப்படியே ஸ்க்ரால் பண்ணி இதில் கீழே வரும்போது சவுண்ட்ஸ் அண்ட் வைப்ரேஷன்ஸ் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். இந்த சவுண்ட்ஸ் அண்ட் வைப்ரேஷன்ஸ் வந்து கிளிக் பண்ணிக்கணும். கிளிக் பண்ணிட்டு அப்படியே ஸ்க்ரால் பண்ணி கீழே வரும்போது உங்களுக்கு இந்த மாதிரி ஆப்ஷன் இருக்கும், சவுண்ட் குவாலிட்டி அண்ட் எஃபெக்ட்ஸ் அப்படின்னு. ஸோ அதை வந்து கிளிக் பண்ணணும். இதில் கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு இந்த மாதிரி ஆப்ஷன் இருக்கும், அடாப்ட் சவுண்ட் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். இந்த அடாப்ட் சவுண்ட் இருக்குல்ல, இதை வந்து கிளிக் பண்ணணும். இதை கிளிக் பண்ணி உள்ளே போகும்போது இதில் இந்த மாதிரி ஒரு 4 ஆப்ஷன் இருக்கும். இதை வந்து ஸோ இதில் போட்டிருக்கோம் ஆஃப் நோ பூஸ்ட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் டிஃபால்ட்டாக வந்து ஆஃபில் தான் இருக்கும். நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி மொபைல் வாங்கும்போது ஏகப்பட்ட செட்டிங்ஸ் ஆஃபில் தான் இருக்கும். நமக்கு தேவைப்படும் போது தான் ஆன் பண்ணணும் அப்படின்ற செட்டிங்ஸ் அது மொபைல் கம்பெனியை வச்சு தான் தரும். அந்த ஆப்ஷன் வந்து ஆஃபில் தான் இருக்கும். ஸோ இது நம்ம தேவைப்படும் போது ஆன் பண்ணணும். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், கீழே லாஸ்ட்டில் ஓவர் 60 years old அப்படின்ற ஆப்ஷன் வந்து ஆன் பண்ணணும். ஆன் பண்ணதுக்கப்புறம் அதிலே போட்டிருப்பாங்க பூஸ்ட் ஆல் ஃப்ரீக்வன்சிஸ் போட்டிருப்பாங்க. மீது எல்லாமே பூஸ்ட் ஹை ஃப்ரீக்வன்சி, பூஸ்ட் ஹை அண்ட் மிட் ஃப்ரீக்வன்சி போட்டிருப்பாங்க. லாஸ்ட் உள்ளது மட்டும் தான் பூஸ்ட் ஆல் ஃப்ரீக்வன்சிஸ் போட்டிருப்பாங்க. ஸோ இது வந்து நம்ம மொபைலில் ஒரு சவுண்ட் போடும்போது ஒரு மூவி பார்க்கும்போது மொத்த ஃப்ரீக்வன்சியை செம்மையாக பூஸ்ட் பண்ணி ஹை குவாலிட்டியில் தரக்கூடிய ஆப்ஷன் அது. ஓவர் 60 years old அப்படின்றத மட்டும் ஆன் பண்ணி விடணும். ஸோ இதில் செட்டிங்ஸில் போய் பார்த்தீங்கன்னாலே தெரியும், சின்ன சின்ன விஷயமெல்லாம் இதில் போட்டுருப்பாங்க. நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் வந்து ரீட் பண்ணி பார்த்துடுங்க. இது வந்து நம்ம பண்ணக்கூடிய செகண்ட் செட்டிங்ஸ். ஸோ இப்போ மூணாவது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பண்ணணும். இதுக்கு என்னன்னா, மொபைலுடைய பிளே ஸ்டோர் முதல்ல ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் வால்யூம் பூஸ்டர் அப்படின்னு அந்த மாதிரி சர்ச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகும். ஸோ இது வந்து இன்ஸ்டால் பண்ணிடுங்க. இன்ஸ்டால் பண்ணிட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஸோ இதில் உங்களுக்கு செட்டிங்ஸ் அப்படின்ற ஆப்ஷன் வாங்க. இதில் இந்த செட்டிங்ஸில் வாங்க. இதில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அலோட் பூஸ்ட்ல வாங்க. 10% to 100% வரை இருக்கும். இது நம்ம மொபைலுடைய சவுண்ட் குவாலிட்டியை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஆப்ஷன், அதாவது இன்னும் பூஸ்ட் பண்ணக்கூடிய ஆப்ஷன் தான் இது. இதில் 100% வரைக்கும் இருக்கும். நம்ம 100% வைக்க வேண்டாம். 100% வைக்கிறதா இருந்தால் நம்ம மொபைலுடைய ஸ்பீக்கர் மேக்ஸிமம் டேமேஜ் ஆகிறதுக்கு ரொம்ப வாய்ப்புகள் இருக்குது. அது டிஃபால்ட்டாகவே 60 தான் இருக்கும். அப்படியே 60 இருக்கட்டும், வேறு இதில் எதுவுமே பண்ண வேண்டாம். இதுவரை தான் பண்ண வேண்டியது. ஸோ இதுக்கு மேலே உங்களுக்கு வந்து சவுண்ட் குவாலிட்டி கம்மியாகிட்டு இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இந்த அப்ளிகேஷன் யூஸ் பண்ணி பூஸ்ட் குவாலிட்டியை குறைஞ்சது ஒரு 10 முதல் 15% வரைக்கும் மேக்ஸிமம் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். வேற இதில் எதுவுமே பண்ண வேண்டாம், அப்படியே இருக்கட்டும். ஸோ நீங்கள் இது பண்ணதுக்கு அப்புறம், இது பண்ணதுக்கு முன்னாடி இந்த செட்டிங்ஸ் எல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் உங்கள் மொபைல் ஒரு சாங் அல்லது மூவி அல்லது வேற ஏதாவது ஒரு விஷயம் போட்டு பாருங்க சவுண்ட் குவாலிட்டி டெஸ்ட் பண்ணுறதுக்கு. டெஃபினட்டாக இது பண்ணுறதுக்கு முன்னாடி இருந்த சவுண்டுக்கும் இந்த செட்டிங்ஸ் எல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் இருக்கிற சவுண்டுக்கும் கண்டிப்பாக ஒரு டிஃபரன்ஸ் இருக்கும். யூஸ் பண்ணி பாருங்க. உங்கள் சவுண்ட் குவாலிட்டி கம்மியாக இருக்குது அப்படின்னா, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட மொபைலில் சவுண்ட் குவாலிட்டி கம்மியாக இருக்குது அப்படின்னா டெஃபினட்டாக அந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வாட்ஸ்அப் மற்றும் ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணி இந்த மாதிரி செட்டிங்ஸ் இருக்குது, நீங்கள் செஞ்சு பாருங்க அப்படின்றது தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலை கண்டிப்பாக மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பை.